ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அச்சு அம்மா சமையல். சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான சில்லுன்னு ஒரு ரெசிபியை நம்ம பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸ் யூஸ் பண்ணுறேன். ஸ்ட்ராபெரிஸ் இப்போ ஈஸியாக எல்லா நியர்பை சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் ஃபுல்லாக ஸ்ட்ராபெரிஸ் எடுத்து அதில் இன்செக்ட்ஸ் இருக்கும், நமக்கு தெரியாது. அதனால் அதை வினிகர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு தடவை ரின்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அதை தொடச்சிட்டு நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுக்குவோம். இதை நம்ம குக் பண்ண போகிறோம். கடாயில் அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அதில் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு உங்கள் எவ்வளோ ஸ்ட்ராபெரியோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அதுவே தண்ணி விட்டு நல்லா மேஷ் ஆகிட்டு வரும். ரொம்ப சாஃப்டாகிடும் அதுவே தன்னாலே. நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். சும்மா லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதக்கிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதும். நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், கம்மியான ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு ஸ்ட்ராபெரிஸு. அது இல்லாமல் அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிட்டு வருது. திக்காகவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி திக்காகிற ஸ்டேஜில் அதை நம்ம கூல் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளெண்டர் வச்சுட்டு அதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிளெண்டர் வச்சுட்டு லைட்டாக ஒரு 2 தடவை அப்படி இது பண்ணினா போதும், பிளெண்ட் பண்ணினா போதும். உங்களுக்கு வேணும்னா இதை வடிகட்டிக்கோங்க. நான் அப்படியே தான் பிளெண்ட் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். அதில் பொடி சீடு இருக்கும், ஸ்கின்னில் இருக்கக்கூடிய சீடு. அப்படியே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு ட்ரை பவுலில் நான் 2/3 விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணுறேன். இது நான் டெய்ரி விப்பிங் க்ரீம். உங்களுக்கு வேணும்னா அமுல்து டைரி விப்பிங் க்ரீம் கூட யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஹோம்மேடு கண்டென்ஸ் மில்க். இதோட லிங்க் நான் கிட்ட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எப்படி செய்கிறதுன்னு. இந்த விப்பிங் க்ரீம் நல்லா பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அந்த கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி விப்பிங் க்ரீமை நல்லா ஸ்டிஃப் பீக் வர வரைக்கும் கையில் நார்மல் ஹேண்ட் விஸ்க்லேயே கூட பீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கண்டென்ஸ் மில்க் ஹோம்மேடு சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் ஸ்ட்ராபெரி பியூரி ஆட் பண்ணுறோம். நம்ம ஸ்ட்ராபெரிலையும் சுகர் போட்டிருக்கோம், கண்டென்ஸ் மில்க்லேயும் சுகர் இருக்குது. அதனால தான் நான் விப்பிங் க்ரீமில் சுகர் ஆட் பண்ணலை. அந்த ஸ்வீட்னஸே போதுமானது தான். இப்போ நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாக்ஸில் அதை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அது மேலே அதாவது ஸ்வெட் ஆகக்கூடாது, ஐஸ் க்யூப் எதுவும் ஃபார்ம் ஆகக்கூடாதுன்றதுனால ஒரு கவர் மாதிரி போட்டு நம்ம கவர் பண்ணிக்கிறோம். அந்த ஃபுட் ட்ராப் இருக்குல்ல, அதை வச்சுட்டு நம்ம கவர் பண்ணிவிட்டு டைட்டாக மூடி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஸ்கூப் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஸ்கூப்பர் இல்லை, ஆனால் நான் கரண்டியை வச்சு தான் ஸ்கூப் பண்ணினா நல்லா தான் வந்துச்சு. டேஸ்ட் கூட ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமோட அதே டேஸ்ட்டு தான் இருக்குது. நான் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. நேச்சுரலான அந்த ஸ்ட்ராபெரியில் இருக்கக்கூடிய கலர் தான் இது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டும். உங்களுக்கு மில்க் ஷேக் அது மாதிரிலாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த ஐஸ்கிரீமை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபலூடாஸ் மாதிரி எதனா செய்கிறீங்கன்னா அதுக்கு கூட இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா வந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இது மேலே நீங்கள் கட் பண்ண ஸ்ட்ராபெரிஸை வச்சு கூட நீங்கள் கார்னிஷ் பண்ணிவிட்டு சாப்பிடலாம், சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியான ரெசிபியும் கூட. சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஏன் வெளியில் போய் நம்ம இதெல்லாம் வாங்கணும்? நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே சூப்பராக வீட்டிலே செஞ்சு எல்லாரையும் அசத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னும் ஒரு அடுத்த நல்ல ரெசிபியில் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.